ஹாய் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோகிராஃபர் வேற, அதனாலதான் கொஞ்சம் ஸ்டார்டிங்கே விளையாட வேண்டியதாகி போச்சு. ஓகேயா, நீ நம்ம என்ன செய்ய போறோம்னா, ஒரு வித்தியாசமா நான் ட்ரை பண்ணேன், டேஸ்டா இருந்ததுனால உங்களுக்கு அந்த ரெசிபியை ஷேர் பண்ணி. அதுக்கு மீன் எந்த மீன்னாலும் எடுத்துடலாம். சாலை மீன், என்ன நெத்தோலியை தவிர, பொடி மீனை தவிர எந்த மீன். இன்னைக்கு நான் அந்த பாறை மீனை கழுவி உப்பும் மிளகு பொடி மட்டும் போட்டு நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் உள்ளி, சாரி இருக்கு, தக்காளி, ஒரு மீடியம் பெரிய சைஸ் தக்காளியில 2 தக்காளி ஃபைனா சாப் பண்ணி வச்சிருக்கேன். முதல்ல நல்ல தக்காளியை வசக்கிடுவோம்னா, நான் அதாவது இந்த குழம்பை பொறுத்த வரைக்கும் மண் சட்டியில வச்சாதான் டேஸ்ட். ரெண்டாவது, மீன் குழம்பு இட்லி, தோசைக்கு, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். ஆனா இந்த மாதிரி ரெடி பண்ணீங்கன்னா பூரி, சப்பாத்தி, இடியாப்பம், ஆப்பம், பாலாடை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம். அவ்வளவு ஒரு டேஸ்டா இருக்கும். ஓகேயா, நான் அதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடேன். நல்லெண்ணெய் தாராளமா ஒரு 3 ஸ்பூன் கிட்ட நான் ஊற்றிக்கிடேன். நல்லெண்ணெய் ஃப்ளேவர் பிடிக்காதவங்க கோகோனட் ஆயிலோ பாம் ஆயில் எந்த இதுலையும் யூஸ் பண்ணிடலாம். எண்ணெய் லைட்டா சூடான உடனே மீன் குழம்புனாலே வெந்தயம் தான். ஓகே, அதுக்காண்டி நிறைய நான் போட மாட்டேன், 2. ஏன்னா மேக்ஸிமம் நான் பொடிச்சு லாஸ்ட்லாம் ஆட் பண்ணுவேன். கூட கட்டி எங்க ஊர் சைடு யாரும் மீனுக்கு தாளிக்க மாட்டோம் நாங்க. ஆனா இந்த ஃபிஷ், இந்த கறிக்கு இப்படி ரெடி பண்ண டேஸ்ட் அப்படி சூப்பரா இருக்கு. ஓகே, இது ரெடி ஆன உடனே நம்ம லைட்டா பொரிஞ்ச உடனே நம்ம தக்காளி வசக்குவோம். அந்த டைம்ல இந்த மீனை பொரிக்கணும். பொரிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சுக்கிடுவோம். பொரிக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த எண்ணெய் தேவையோ அந்த எண்ணெயில பொரிச்சுக்கிடுங்க. ஓகே, ஏன்னா நல்லெண்ணெய்க்கு கூட தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ண டேஸ்ட் எப்படி இருக்கும்னு சொன்னா அதெல்லாம் ரொம்ப தெரியாது. ஓகே, அதனால நான் இன்னைக்கு நம்ம வீட்டுல கோல்டு வின்னர்ல ஸோ நான் நல்லெண்ணெயிலே லைட்டா பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணாண்டா. இதில் அந்த நல்லெண்ணெய்க்கு ஸ்மெல் போகட்டு, போனோடனே நம்ம மீனை போடுவோம். தள்ளினில் தன் ஸ்ரீமா புரிஞ்சா. இனி என்ன செய்யணும், தக்காளி எல்லாம் நல்லா வசங்கணும். நல்லா என்ன சாப்பிடாத பிள்ளைங்க இதெல்லாம், அந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி வச்சு கொடுக்கணும். அந்த பிள்ளைங்க தான் நல்லெண்ணெய் ஃப்ளேவர் பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. பொரிச்சிருவோம் மீனை. நல்லா வசங்கட்டு இது ஒரு பக்கம் நல்லா வசங்கட்டும், இது ஒரு பக்கம் நல்லா பொரியட்டு. அந்த டைம்ல நமக்கு இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம ரெடி பண்ணிடுவோம். நம்ம தேங்காய் சேர்க்க போறது இல்ல. உள்ளி நான் 2 பெரிய சைஸ் உள்ளின்னு சொன்னேன். ஓகே, அது என்ன இருக்குங்களா, இந்த இதுக்கு இவ்வளவு சாப்ஸ் வரும். அதுல கட் பண்ணதுனால இந்த இதுக்கு வரும், கரண்டிக்கு வருது. இதுல அரை பங்கு நான் உள்ளி எடுத்துடுவேன். ஈக்குவலா எடுக்கல. 1 கப்பு தக்காளி நம்ம வசக்கிறதுக்கு எடுத்தா அரை கப்பு சின்ன உள்ளி தான். பெரிய உள்ளி எடுக்க கூடாது, சின்ன உள்ளி.
இது கூட நான் வந்து உள்ளி போட்டிருக்கேன்னா கொஞ்சமா கருவேப்பிலை, நல்ல மிளகு ஒரு ஸ்பூன், நம்ம ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு. அதுக்கப்புறம் நம்ம ஆட் பண்ணது இந்த குழம்பு மிளகாய் பொடி. நான் அது ஒரு 2 ஸ்பூன் போட்டுடேன். உங்களுக்கு இதுக்கு தகுந்து போட்டுடலாம், கிரேவி எவ்வளவு வேணுமோ அதுக்கு தகுந்து போட்டுடலாம். நான் 2 ஸ்பூன், ஏன்னா உள்ளி நம்ம ஆட் பண்ணியிருக்கோமா, அதனால 2. எரிப்புக்கு தகுந்து வத்தல் பொடி, ஃப்ளேவருக்காக வேண்டி கொத்தமல்லி பொடி 1.5 ஸ்பூன், கலருக்காக வேண்டி மஞ்சள் பொடி, டேஸ்ட்டுக்காக வேண்டி நல்ல மிளகு பொடி போட்டிருக்கோம், ஃப்ளேவருக்காக வேண்டி மஞ்சள் பொடி போட்டிருக்கோம், கொத்தமல்லி பொடி, கலருக்காக வேண்டி மஞ்சள் பொடி போட்டிருக்கோம், எரிப்புக்காக வேண்டி மிளகு பொடி போட்டு வத்தல் பொடி போட்டிருக்கோம், அது கூட குழம்பு மிளகாய் பொடி போட்டிருக்கோம். இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிட வேண்டியதான். பச்சை மிளகு போட்டிருக்கேன். அப்புறம் அரைக்கும் போது வெள்ளைப்பூடு கண்டிப்பா போடணும். எல்லாமே அந்த ஸ்பூனுக்கு 1 ஸ்பூன் போட்டா போது, நான் தோலோடி மேல உள்ள ஸ்கின்னை மட்டும் தான் எடுத்திருக்கேன். போட்டு நம்ம ஃபைனா அரைச்சிருவோம். அரைச்சாச்சு. இது நல்லா வசங்கட்டு, வசங்கினா இந்த தக்காளியில் உள்ள தண்ணி எல்லாம் வத்தின பிறகுதான் நம்ம என்ன செய்யணும், அடுத்தால மசாலா ஆட் பண்ணணும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும். அதுக்கப்புறம் இங்க வந்து இந்த 4 சைடுமே லைட்டா ஃப்ரை பண்ணணும். நம்ம ஃப்ரை பண்ணிட்டு இதை பார்ப்போம். இது வசங்கட்டு நல்லா வசங்கி அந்த எண்ணெய் அவ்வளோ மேலே வந்துக்கலாம். இந்த டைம் என்ன செய்யணும்னா, நம்ம அரைச்சி வச்ச மசாலா ஊற்றிடுவோம். ஓகே, ஒரு ஷிஃப்ட் நம்ம மீன் பொரிச்சு எடுத்துட்டோம். இது செகண்ட் ஷிஃப்ட் தலை. நம்மளுடைய ஆயுளுக்கு நல்ல நல்லா மிக்ஸ் பண்ணி விடும்போது தக்காளி தெரியாது, நல்லா மசியணும் சொன்னது. ஓகேயா, நல்லா வசக்கி விட்டுட்டு இது ஒரு 5ல இருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா குக் ஆகட்டும், நல்லா வேகட்டு. நல்லா வெந்துட்டு இனிமேல் நம்ம இதுல புளித்தண்ணி பிளஸ் என்ன சேர்க்கணும், மசாலா. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். தண்ணியை கொதிக்க ஆரம்பிச்சிடும். தண்ணி வேணும், நம்மளுக்கு எவ்வளவு தேவையோ அது தகுந்த ஆட் பண்ணிடலாம்.
போட்டுடுவோம். குறவாவே போட்ட போது மீன் கூட நம்ம உப்பை ஆட் பண்ணியிருக்கோம். உப்பும் மிளகு பொடியும் போட்டு அதை ரெடி பண்ணியிருக்கோம். அதனால இதுல குறவாவே போட்டா போதும். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு நம்ம ஆட் பண்ணா போதும். தண்ணி நமக்கு இப்பவுமே சேர்த்துக்கிடணும். எவ்வளவு தண்ணி வேணுமோ அதுக்கு தகுந்து சேர்த்துக்கிடணும். அதே மாதிரி புளி உப்பு எல்லாம் பார்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க வச்சிடணும். லிட்டு போட்டு மூடியே வச்சிருவோம். நான் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம பார்ப்போம். ஓகேயா? ஓகேயா? இப்படி இந்த நம்ம நல்ல மைனூட்டா பார்த்தா அந்த எண்ணெய் பிரிஞ்சு எல்லாம் மேல வந்து, அதாவது இந்த கறி ரெடி ஆயிட்டுனா இப்படிதான். இதுக்கு மேல நம்ம ரெடியாக வச்சோம்னா கட்டி ஆயிரும். ஓகேயா? சரியா? ஓகேயா? கேட்கல நான் சரியா? அதனால நான் இப்ப இதுல வந்து மீனை ஆட் பண்ண போறேன். மீனை ஆட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் கவனிக்க வேண்டியது, முதல்ல சிம்ல வச்சுக்கிடணும். வச்சுட்டு தலை, எத்தனை பேருக்கு தலை பிடிக்கும்? தலை அஜித் இல்ல, கடவுளே. இது வந்து மீனுக்கு தலை. கமெண்ட் பண்ணுங்க. நான் இந்த பிள்ளை இந்த கேமராமேன் எப்படி எல்லாம் பேசுறாங்க, அவங்க சவுண்டு கேட்க என்னன்னு எனக்கு சரியா தெரியல. விட்டுட்டு ஸ்பூன் போடாம நல்ல துணி, காட்டன் துணியை எடுத்து விடணும். நீங்களே வைப்ரேட் ஆகுறீங்க. இந்த இப்படி சட்டியை ஆட்டுமே வைப்ரேட் ஆனாதான் அந்த மீன் மிக்ஸ் ஆகுன்னு அர்த்தம். ஓகேயா? சரியாம்மா? இங்க பாருங்க. இனிமேல் லைட்டா பெப்பர் பொடி, கொஞ்சமா வெந்தய பொடி, ஒரு 2 பிஞ்ச் அளவு போட்டுட்டு திரும்பியும் வைப்ரேட் ஆகணும். டான்ஸ் ஆடணும். இந்த மாதிரி வச்சு இப்படி டான்ஸ் ஆடணும்னா கறி மிக்ஸ் ஆகும், உடம்புக்கு ஒரு எக்ஸசைஸ் கிடைச்ச மாதிரி இருக்கும். ஓகேயா? சரியா? ஓகேயா? இல்ல சரியா? ஒரு கரெக்டா 1 மினிட் ஃபுல் ஃப்ளேம்ல வச்சுட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணோம்னா ஆட் பண்ணி போட்டுடுங்க. நான் ஆட் பண்ணல, ஏற்கனவே நம்ம கருவேப்பிலை நிறையவே போட்டுட்டோம். அது மாதிரி உப்பு. இனி வந்து எந்த சாதனமும் சேர்க்கக்கூடாது. மீன் சேர்த்ததுக்கு அப்புறம் நம்ம சேர்க்கக்கூடிய 2 ஐட்டம், ஒன்று பெப்பர் பொடியும் ஒன்று வெந்தய பொடி. அதுவும் வேணும்னா சேர்த்துக்கிடுங்க. ஏன்னா நான் பெப்பர்ல வெந்தய பொடி வெந்தயம் குறவா சேர்த்ததுனால நான் வெந்தய பொடி ஆட் பண்ணியிருக்கேன். 1 நிமிஷம் கழிஞ்சு நல்லா ஷேக் பண்ணி வைக்கணும். ஆஃப் பண்ணிடணும். மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நம்ம பார்ப்போம். சரியா? கறி ரெடி ஆனது ஆன் பண்ணி பார்த்துட்டு ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? இந்த மீன் சட்டியில வைக்கும்போது இந்த ஹீட் நிக்குமா? நான் அந்த கொதியை இன்னும் அடங்கல பேர். இப்படி இந்த எண்ணெய் அவ்வளோ நம்ம 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும். அந்த எண்ணெய் அவ்வளோ இப்படி மேலே வந்துடும். இதுதான் என்னது? பொரிச்சு வச்ச மசாலா, மீன் மசாலா. இது வந்து சோறுக்கும் நல்லா இருக்கும், ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரி 1 பாட் ரைஸுக்கும் நல்லா இருக்கும். 2வது சப்பாத்தி, இடியாப்பம், இட்லி எல்லாத்துக்குமே டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல்லை கிளிக் பண்ணாதான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். ஓகேயா? இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.